பார்த்தீங்களா, எல்லாமே நெல் பயிரெல்லாம் கிணத்து உள்ளே மூழ்கிருச்சு. தண்ணி வந்து அழிச்சிருச்சு. யாரும் வந்து பார்க்க வரல. எல்லா அதிகாரியும் அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க. கால்வாய்க்கில் இடம் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி வந்து அழிக்கணும்னா தலையாரி விவோ எல்லோரும் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு இருக்க நிலம் இந்த இடத்துல இருக்குது. தண்ணி இப்படி அழித்து எங்களே இந்த மாதிரி பண்ணிருச்சு. விவசாய பயிர் காப்பீடு திட்டத்துக்கு போனால் அவங்களும் என்ன சொல்கிறாங்க, பயிர் காப்பீடு திட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க. அதிகாரிகள் நேரில் வந்து இதை பார்த்து இதை வந்து பயிர் காப்பீடு தொகை கிடைக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து அனைவரும் உடனே இதை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, தாசில்தாருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். களக்குடி கிராமத்திலிருந்து உங்கள் விவசாயி மகன் இந்த வீடியோவை ஷேர் செய்கிறார். உடனே இதை வந்து நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணும்போது மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பாருங்கள்.